ஹாய் வணக்கம், வெல்கம் டு உதயா அனில் விலாக்ஸ். இன்றைக்கி வீடியோவில் இஞ்சி மிட்டாய், நெல்லிக்காய் லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி மிட்டாய் நல்ல டைஜஷன் கொடுக்கும், லேகியம் நமக்கு இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். இஞ்சி மிட்டாய் செய்கிறதுக்கு இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப்புக்கு பதில் வீட்டில் இருக்க கிளாஸு இல்லை வேறு ஏதாவது கப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து இது கூட 3 கிராம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட திப்பி இருக்கக்கூடாது, நல்லா வழுவழுன்னு இருக்கணும். நம்ம எந்த கப்பில் இஞ்சி அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இப்போ ஒரு பேனில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. இது கூட அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கூடவே 1 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கை விடாமல் கிளறிக்கணும். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா தளன்னு கொதிச்சு வரும். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகி ஒரு மாதிரி நுரைச்சி வரும். அந்த ஸ்டேஜில் இதோடைய பாகுபதத்தை நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு இதுலேருந்து கொஞ்சமாக அதில் நம்ம தண்ணியில் சேர்த்து பார்க்கணும். அது கரையக்கூடாது. கரைஞ்சதுன்னா ரெடி ஆகலைன்னு அர்த்தம். கரையாமல் இந்த மாதிரி அழகாக கையில் எடுக்க வரணும். நல்ல ஒரு சாஃப்ட் பாலாக இருக்கணும். ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதோடைய கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த பாலை திரும்ப அதிலேயே போட்டு நல்லா கிளறிட்டு இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சிலிக்கன் மோல்டும் வச்சுருக்கேன். ஒரு தட்டில் நெய்யும் தடவி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சிலிக்கன் மோல்டு இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு பிளேட்டில் நெய் தடவி அதில் இதை ஸ்பூனில் சின்ன சின்னதாக அங்கங்கே சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு கொஞ்சம் ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை கையில் எடுத்து சாக்லேட் ஷேப்பில் அழகாக நம்ம இதை உருட்டியும் வச்சுக்கலாம். பேனில் இருக்கிறதையும் நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரி கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கங்க, இல்லை லைட்டாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கலாம். பேனில் இருக்கிறதையும் இந்த மாதிரி எடுத்து இந்த சாக்லேட் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் உருண்டையாக உருட்டிக்கிறதுனாலும் உருட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரி சாக்லேட் ஷேப்லேயும் நம்ம வச்சுக்கலாம். எதையும் ஆனால் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸ்பூன் வச்சு இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே வழித்து எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட பேனில் எதுவுமே வேஸ்ட் ஆகலை. இதையும் அழகாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பிளேட்டில் வச்சுருக்கத ஒரு ஸ்பூனோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான தோசை திருப்பி மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம இதை எல்லாத்தையும் பேத்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய இஞ்சி மிட்டாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிலிக்கன் மோல்டில் இருந்ததையுமே நான் ரிமூவ் பண்ணி இது கூட எடுத்து வச்சுக்கிறேன். இது பாருங்கள், இதோட ஷேப்புமே அழகாக இருக்குது. இந்த இஞ்சி மிட்டாய் 3 வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். 3 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்க பிள்ளைங்களுக்கு இதோடைய சைஸ் இவ்வளோ பெருசு வேண்டாம். இதிலேருந்து கொஞ்சம் சின்ன சைஸாக நீங்கள் இதில் பாதி அளவுக்கு இருந்தாலே போதும். ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அவங்களால காரம் சாப்பிட முடியாது. 10 வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்களுக்குனா இந்த சைஸுங்கிறது ஓகேவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இஞ்சி மிட்டாய் ஃபுல்லாகவே வெல்லத்தில் செஞ்சுருக்கிறதுனால வெல்லம் கொஞ்சம் காற்று படும்போது இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஈரப்பதத்தோடு இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சுகரை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது மேலே ஒரு கோட்டிங் மேலே மாதிரி போட்டுக்கலாம். இதே நம்ம வெல்லம் யூஸ் பண்ணாமல் ஃபுல்லாக ஒயிட் சுகரில் நம்ம இதை செஞ்சோன்னா இந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக இருக்காது, அது நல்லா ட்ரையாக இருக்கும். நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி. அதனால் இது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ மேலே கொஞ்சமாக சுகர் கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வெளியில் வச்சுருந்தோன்னா 1 வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறீங்கன்னா 20 நாள் கூட வரும், நல்லாயிருக்கும். இதுலேருந்து டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா செரிமான சக்தியும் கொடுக்கும், பசியை தூண்டிவிடும். அடுத்து நெல்லிக்காய் லேகியம் பண்ணுறதுக்கு 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். எண்ணிக்கையில் சொல்லணுன்னா 13 நெல்லிக்காய் இருக்குது. இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 நிமிஷம் வரைக்கும் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வெளியில் எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். நெல்லிக்காய் ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதில் இருக்க தண்ணியையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இது நல்ல ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும். இது கூட கொஞ்சமாக மோர் இல்லை தண்ணி கலந்து கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம ஜூஸ் மாதிரியும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே தண்ணியை நம்ம வெல்லத்தில் சேர்த்து வெல்லத்தை கரைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச நெல்லிக்காயில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இதுலேருந்து சீட்ஸை ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா நெல்லிக்காயையும் இப்படி ஒரு அமுக்குனோன்னா அழகாக பிரிஞ்சிடும். சீட்ஸை ரிமூவ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். எல்லா நெல்லிக்காயிலேருந்தும் விதையை எடுத்துகிட்டு இந்த விதை நமக்கு தேவையில்லை. நெல்லிக்காவை ஒரு மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு 6-7 மிளகு இருந்தால் போதும். இதையும் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். மெஷரிங் கப்பில் 1.25 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட 2 ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க கிளாஸில் ஒரு 1.25 கிளாஸு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தை கரைச்சி அதை ஒரு பேனில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு கொஞ்சம் நேரத்தில் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி தளன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை கொஞ்சம் லோ டு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கொதித்து கையிலெல்லாம் தெறிக்கும். இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காகி வரும்போது இதில் நாம் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நெய் சேர்த்த ஒரு 5 நிமிஷத்தில் பேனில் ஒட்டாமல் ஒரு அல்வா பதத்தில் இது நல்லா அழகாக பேனில் ஒட்டாமல் வரும். இது இன்னும் கொஞ்சம் திக்காகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து பேனில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ லேகியம் நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது நம்ம வீட்டில் இருக்க சின்ன குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி தேன் சேர்த்துக்கங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, தேன் தானும் கெடாது தன்னை சார்ந்தவங்களையும் கெட விடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாம் இதில் தேன் கலந்து இப்படி வைக்கிறதுனால நல்லா 1 மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, வெளியிலேயே வச்சு நம்ம இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேன் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் இதில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மெலன் சீட்ஸ் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதில் நம்ம வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சும்மா சின்ன பிள்ளைங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான். இதெல்லாம் சேர்க்காம நம்ம ப்ளைனாகவும் இதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நெல்லிக்காய் லேகியம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாட்டில் கண்டிப்பாக ட்ரையாக இருக்கணும். நல்லா கழுவிட்டு முடிஞ்சால் வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம போடுற ஸ்பூனுமே ட்ரையாக இருக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா 1 மாதம் வரைக்கும் இதை வச்சுக்கலாம். உங்களுக்கு வெயிலில் வைக்கிற வாய்ப்பு கிடச்சிதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை இதை ஓப்பன் பண்ணி வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. விட்டமின் டியுமே நமக்கு இதில் சேர்ந்து கிடைக்கும். முன்னெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் நெல்லிக்காய் ஊறுகான்னு ஒன்று செய்வாங்க. நெல்லிக்காவை உரலில் போட்டு இடித்து ஜஸ்ட்டு உப்பு மட்டும் சேர்த்து கலந்து வைப்பாங்க. 1 வருஷத்துக்கு அது இருக்கும். அப்பப்போ அதை வெயிலில் மட்டும் வச்சு எடுத்து வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். நம்மளால் அந்த மாதிரி ஊறுகாவாக செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி லேகியமாக செஞ்சு வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இஞ்சி மிட்டாயும் நெல்லிக்காய் லேகியமும் ரெடி ஆகிடுச்சு. இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. செரிமான சக்தியையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.